கனி என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கியா? இல்லை, சும்மா லேப்டாப்பில் விளையாடிட்டு. என்ன அதிசயமாக கண்ணாடி வலையெல்லாம் போட்டிருக்கேன். நேற்று நாங்கள் ஆஃபீஸ் போயிட்டு ஒரு கோயிலுக்கு போனோம். ஓகே சும்மா சரி பிரதனியாக்கு போட்டதால நான். ஓகே, உன்னோட ஒரு வருஷம் கூட அவ்வளோ உன் பொண்ணுக்கு அதுக்குள்ளே இவ்வளோ டாய்ஸ் கலெக்ஷன் பார்க்கலாமா? ஆமாம், டாய்ஸ் கலெக்ஷன் பார்ப்போம். ஆக்சுவலி பிரதுக்கு ஆகஸ்ட் 8 வந்தால் 1 இயர் ஆக போகுது. ஆனால் என் அக்கா ஒரு கூட ஃபுல்லாக டாய்ஸ் வச்சுருக்கா. சரி, எனக்கும் ஓகே இது காட்டலாம் அப்படின்னு தோணுச்சு. ஒன்றா அன்பாக்ஸ் பண்ணுங்க. சொல்லுங்க, அந்த ஸ்டோரி சொல்லுங்க. இது வந்து நாங்கள் நேற்று கோயிலுக்கு போனோம். ஓகே, அங்கே வந்து இருந்ததா. சரி, ஓகே இது எப்படி போடுறது அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஓகே, கலர்ஸ் பேசிக்கலி. ஸோ வி ஆர் நாட் டீச்சிங் இட் ஃபார் 1 month பேபி. ஸோ ஜஸ்ட் வி பாட் இட். ஓகே ஓகே, இது ஒரு டாய். இது வந்து ஒரு பஸ். ஆக்சுவலி இது அவளோட ஃபேவரெட். ஆமாம் ஆமாம், இந்த பஸ் வந்து பாருங்க அப்படியே போகும். இது அவளோட மோஸ்ட் ஃபேவரெட். டிமார்ட்ல இருந்து வாங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா டிமார்ட்ல போய் வாங்கிக்கலாம். இது வந்து ஆக்சுவலி ஆமாம், நல்லா விளையாடுவா. அவளோட ஒன் ஆஃப் தி ஃபேவரட் டாய் அது. ஓகே, இது வந்து நான் தான் வாங்கினேன். நீ தான் வாங்கினீங்களா? ஓகே, அது வந்து கடிக்கிற பல்லு வரப்போ வாங்கினது ஆக்சுவலி. ஸோ அவளுக்கு நம்மன்றப்போ அதை வச்சு கடிச்சிக்கிட்டு இருப்பாள். புக்கு வந்து எனக்கு தெரிஞ்சது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. லைக் இட்ஸ் அவைலபிள் இன்ஸ்டாகிராம், அமேசான், ஃப்ளிப்கார்ட். பட் நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். வாங்கி நான் வாங்கினேன், அவங்க அப்பா வாங்கி. ஆக்சுவலி இது ரொம்ப பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் நல்லா இருக்குல்ல பார்த்து. ஆக்சுவலி இந்த புக் வந்து ஒர்க் ஆகுது. ஏன்னா நாங்கள் இன்னும் இதில் செல் போடல. திறந்து எப்படின்னா செல் போட்டுட்டு நீங்கள் இங்கே கோ அமுத்திட்டு நீங்கள் எல்லாம் மைக்கு மேலே நீங்கள் இஃப் யூ டேப் ஆக்சுவலி உங்களுக்கு அதோட நேமு ப்ளஸ் சவுண்டோட வரும். ஸோ இட்ஸ் யூஸ்ஃபுல் புக். பிக்சர்ஸோட இருக்கிறதால சவுண்டும் பிக்சர்ஸோட சவுண்ட்ஸும் கிட்ஸுக்கு வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி இது நல்லாவே 1 year 2 year பேபி வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். எல்லாமே கற்றுக்கலாம், யூஸ் பண்ணலாம். எல்லாமே இருக்குது. ஸ்டோரிஸ் இந்த எல்லாமே கற்றுக்கலாம். இது வந்து நாங்கள் ஒரு 3 months இருக்கும்போது வாங்கணும். ரொம்ப 3ஆவது மாதத்துலேருந்து அவளை டார்ச்சர் பண்ணுறாங்க என் அக்காவும் என் அம்மாவும். இது வந்து அந்த ஃப்ளாஷ் கார்ட்ஸ். ஆனால் நான் பிளாக் அண்ட் ஒயிட்டில் வாங்கியிருக்கணும், கலரில் வாங்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் இதை யூஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் நான் சில டாக்டர்ஸ் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இப்படி ஃப்ளாஷ் கார்டெலாம் காமிச்சு இப்போவே வந்து இது பண்ணக்கூடாது, நல்ல எக்ஸ்போஷர் கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அதனால் லெட்டர் க்ரோன்னு சொல்லிட்டு இது அப்படியே நான் ஓரமாக வச்சுட்டேன். அது ஆக்சுவலி மினி லைப்ரரி மாதிரி. நான் ஜூமில் காட்டுறேன், உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஏபிசிலேருந்து கலர்ஸ், டிரான்ஸ்போர்ட், நம்பர்ஸ், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி. இதுவுமே ஒரு நல்ல புக்கு தான். ஆமாம், எல்லாமே. இந்த புக்லேயுமே என்ன ஒரு ஸ்பெஷலிட்டினா இந்த பேஜஸ் வந்து கிளியாது வித் சவுண்ட்ஸ். அது இது வந்து நம்மளே வாய் வலிக்க சொல்லி தரணும். இது வந்து சைலம். ஸோ இது அவங்க அப்பா வாங்கி கொடுத்தது. மியூசிக்கல். ஆமாம், அவள் ஒரு விரலாக வச்சு இதை இப்படி விளையாடிட்டு இருப்பா. இதுவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல், வாங்கி கொடுங்க. இந்த ட்ரக்கு வந்து அவங்களோட சித்தி சைக்கோ உதயகுமார். ஆமாம், ஆக்சுவலி அவன் இதெல்லாம் வச்சுட்டு விளையாடுவான். நல்ல ஒரு சவுண்ட் வரும். பேசிக்கலி நல்லாயிருக்கும் இந்த ட்ரக்கு. வேறு என்ன, இந்த ரேட்டல்ஸ் வந்து ஆக்சுவலி எங்கள் மேல் வீட்டானா பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க, கிஃப்ட் பண்ணாங்க. 4 வந்துச்சு பேரா. பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அவள் எங்கேயாவது போட்டுட்ருப்பான். இப்போ சவுண்டு போடலன்னா பிரதனியா இஸ் ஸ்லீப்பிங். ஷீ இஸ் ஆக்சுவலி ஸ்லீப்பிங். இது வந்து அவங்க அப்பா வாங்கினது வீட்டில். ஆனால் இங்கே ஒரு நாட்டு இருந்தது, அதை பிச்சு போட்டா. இது ஒரு ஒன் ஆஃப் தி பியூட்டிஃபுல் டாய் ஆக்சுவலி. இது வந்து பிரதனியாவோட பாசமான அண்ணா தினேஷ் வாங்கி கொடுத்த. தினேஷ், இஃப் யூ வாட்சிங் கண்டிப்பாக பார்ப்பாங்க. டாய் நீங்கள் வாங்கி கொடுத்த ஆக்சுவலி என்னன்னா இந்த லேப்டாப் வந்து கண்டிப்பாக ஒரு 2 years ப்ளஸ் கிட்டுக்கான லேப்டாப் தான். அப்போ எதுக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இவங்க வந்து நான் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணும்போது என் லேப்டாப் எடுத்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தா. சரி, அதனால நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். ஆனாலும் அவளுக்கு இப்பயும் அந்த லேப்டாப் தான் ரொம்ப பிடிக்கும்.
இதை எதுக்கு வாங்கினேன்னு தான் தெரியல. பட் ஆக்சுவலி இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் இதை தான். வந்து அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. எவ்வளோ காஸ்ட்? எவ்வளோ? டிஸ்டர்ப் அப்படின்னு 900 அவங்க அப்பாவை கேட்டால் தெரியும். ஸோ வாங்கி கொடுத்தோமா. ஆனால் மேட் வந்து அப்பவும் அந்த லேப்டாப் கூட வராது. இது இப்போதைக்கு சும்மா தான். பட் நல்ல கலர். ஆக்சுவலி அவளுக்கு பிங்க் கலர். நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவங்க மெயின் டாய் மெடிக்கல் ரெப்பாக இருக்காரு. ஆமாம். ஸோ செரி காஃப் வந்து வரும். இது வந்து ஒரு டாய். ஆக்சுவலி இந்த காஃப் கொடுத்து நம்ம இவ்வளோ டாய்ஸ் இருக்கு. ஆமாம், அவங்களுக்கு இதுதான் ரொம்ப. ஆமாம். அவ ரொம்ப அழுது கேட்கக்கூடாது. சின்ன குழந்தைகிட்ட இதெல்லாம் கொடுப்பீங்க. இது வந்து பேக்கட். ஓகே, நல்லா தொடச்சி தான் கொடுப்போம். டஸ்ட்டு கூட இருக்காது அதில். அவளுக்கு அமாங் இவ்வளோ டாய்ஸில் அவளோட ஒன் ஆஃப் தி ஃபேவரட் ஜைலோஃபோன் கூட வராது. பட் அதை அவள் தனியாக பிடுங்கி தான் மோஸ்ட்லி விளையாடிட்டு இருப்பாள். மோஸ்ட் ஃபேவரட். தம்பிக்கும் பிரதனியோட அப்பா வந்து சபரிமலைக்கு போனப்போ வாங்கிட்டு வந்தது. ஆனால் இது எதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் செல் போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா அழுத்தி டார்ச்சர் போயிடுது. ஆமாம், அதனால நம்மளால முடியும். ஆக்சுவலி இதை ஒரு 4 மாதம் இருக்கிறப்போவே இந்த ட்ரெயினை போட்டு தேய்ச்சிட்டோம். இது அவளோட ஒன் ஆஃப் தி ஃபேவரட் ட்ரெயின் இல்லடி. இந்த ட்ரக்கும் இதோட 4 செட்டாக வந்த ட்ரக் அது. இந்த ராட்டில் வந்து அவங்க அப்பா வாங்கி கொடுத்தது தான். இதுவும் உட்டு தான் இல்லை? உட்டு. இது மாதிரிலாம் தாராளமாக வாங்கி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஃபுல்லாக மணியாக இருக்கும். அது ஜஸ்ட் பிளெயின் சவுண்ட் வரும். நல்லா கட்டி சீவ் பண்ணிகிட்டே இருப்பா அவள். ஸோ அதுக்காக தான் அக்கா இதை ஆர்டர் பண்ணி துவச்சி போட்டுருவா. ரொம்ப க்ளீனாக தான் இருக்கும். அவள் சீவ் பண்ணிகிட்டே இருப்பா. அதுக்காக தான் மெயினாக ராட்டல் வந்து ஃபர்ஸ்ட் அவள் ஹோல்ட் பண்ண டாயே இதுதான். ஆக்சுவலி ரொம்ப ஸ்பெஷல். அப்புறம் இந்த பாத் எல்லாமே அவங்க அப்பா டிமார்ட்ல வாங்கினது. ஸ்பீஷியஸ் குளிக்கிறப்ப கூட நீங்கள் டப்பில் போட்டுக்கலாம். ஆமாம் ஆமாம். அடுத்து இது வந்து நான் தான் ஆசையாக என் பொண்ணுக்கு வாங்கிட்டேன். எங்க இந்த குச்சி அவளுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆமாம், கனி இது பார்க்குறப்பவே அது ஆக்சுவலி ஃப்ளவர் மாதிரி வரும். சுற்றுனா பொக்கே மாதிரி. ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டேன். ஆக்சுவலி இன்னொரு கூட வந்துருச்சு. இருக்கிறது 2 குழந்தைங்க. அவங்க 2 பேருக்குமே 1 வருஷம் கூட அவளை இவ்வளோ டாய்ஸ் வச்சுருப்பாங்க. கேரளா போகிறப்போ ரூபா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த ரேட்டில் வந்து இந்த ராக்கியை நான் வாங்கி கொடுத்தது. ஆனால் எங்கள் அண்ணா வந்து என் பொண்ணு பிறந்தப்பே வாங்கி கொடுத்துட்டாங்க. பட் இப்போ இதை வச்சு தான் நல்லா விளையாடுறா. அதுவும் ஒன் ஆஃப் தி மோஸ்ட் ஃபேவரட் அவங்களோட. இன்னொரு அண்ணா வாங்கி கொடுத்தது. அவர் வாங்கி கொடுத்தாரு. இன்னொரு அண்ணா வந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இது வந்து ஆமாம், நேற்று திருவிழாக்கு கட்சி கோயிலுக்கு போகணுமா, பிரதனியாக்கு இது வாங்கணுமா. கவினுக்கு யாருன்னா பிரதனியாவோட தம்பி. 11 days தான் டிஃபரன்ஸ் 2 பேர். அவ பாய், பிரது கேர்ள். இது வந்து ஸ்பைடர். ஓ ஓகே ஓகே. இப்போ இது க்ரீன் கூட கவினோட டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். ஆக்சுவலி இன்னும் நிறைய டாய்ஸ் இருக்குது. அது வந்து வீட்டில் அங்கங்கே இருக்குது. ஸோ இப்போதைக்கு இதுவே ரொம்ப அதிகம் தான். ஆக்சுவலி இது வந்து கவினோட சைலோஃபோன். ஆக்சுவலி ஒன்று தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள். அப்புறம் கவினுக்கு தேவை கவினோட சைலோஃபோன். அவங்க அக்கா ஊருக்கு போனப்போ அவருக்கு ரொம்ப போர் அடிச்சதா, அதனால அவங்க அம்மா ஆர்டர் போட்டு வாங்கினது. ஆமாம், கவின் பெரிய சைலோஃபோன். கவின் வந்து இங்கே டிஸ்டர்ப் பண்ண வந்துட்டு. நான் கவினை வேணால் பின்னாடி காட்டுறேன், ஃபேஸ் காட்ட மாட்டேன். 1 year ஆனாதான் காட்டலான்னு ஸ்பெஷல் வீடியோ போடும். இது வந்து கவின் இப்போ நம்ம வச்சுக்கிட்டோம். இது வந்து இப்படி மேலே சைலோஃபோன், கீழே வந்து ட்ரக்கு. அதை விட அந்த கார் போகும்போது ஒரு இதில் வந்து ஷேப்ஸ் இருக்கு. ஓகே இது காராகவும் யூஸ் பண்ணலாம், சைலோஃபோனாகவும் யூஸ் பண்ணலாம், ஷேப்ஸாகவும். இந்த ஷேப்ஸ்லாம் இது உள்ள நம்ம இப்படி போடணும். ஓகேவா? இது உள்ள எல்லா ஷேப்ஸும் இருக்குது. சர்க்கிள், கவினை அந்த மாதிரி. அடுத்து நான் சொன்னல கவினும் பிரதனியாவும் ஒரே மாதிரி ட்ரெயினில். ஸோ இது 2 பேருக்குமே ட்ரெயின். அவங்க அம்மா வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதால ஸ்டெத்தஸ்கோப். உங்களுக்கு ஹார்ட் சம்மந்தமா என்ன டவுட் இருந்தது அவன் நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபீஸ் கொடுத்துட்டு தான் கன்சல்ட் பண்ணுவோம். இல்லை நாங்கள் கூட பண்ணுவோம். அப்படிலாம் பண்ண முடியாது, சோஷியல் சர்வீஸ் கிடையாது. ஓகேவா? இதை வந்து அவங்க பையனுக்கு விளையாட கொடுத்துட்டாங்க. காட்டல கவிதை காட்டல.
பின்னாடி தான் காட்டியிருக்கேன். அடுத்து தரமாட்டோம். ஏன் தள்ளி விட்டுருவேன். அதுதான் ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இது சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளைட்டு நானே நிறையா வாட்டி வந்து சும்மா பிடிச்சி அமுத்திட்டு இருப்பேன். யானை யானை சூப்பராக இருக்கும். இன்னும் இருக்கு ஆக்சுவலி கியூட்டான டாய்ஸ் இதெல்லாம். கேட்டால் 1 இயர் இல்லை 11 months கிட்ட வச்சுருக்காங்க. இதை நல்லா வாங்கலாம். ஆமாம், இதை வந்து கவின் உடச்சி. ஆனால் கியூட் டாய்ஸ் கிட்ட காட்டிருக்கேன். சாரி கைஸ், 2 பொம்மை வந்து புள்ள உடச்சி. அந்த ப்ளூ வந்துட்டு இது வந்து ரோஷினி கிட் கொடுக்குறாங்க. ஆமாம், ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறாரு. ஆக்சுவலி இது ஒரு செம்ம க்யூட் டாய்ஸ். ஆக்சுவலி நீங்கள் யாராவது வேணும்னா வாங்கிக்கலாம். இன்னும் இது கூட என்ன, இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் உங்களுக்கு கம்மி கிடைக்கும் கம்பேர்ட் டு அமேசான். இது நேரில் வாங்குறத விட நீங்கள் ஆன்லைன் போகிறது பெட்டர்னு நினைக்கிறேன். அந்த இன்னொரு பாத்தி இருக்குது. அடுத்து இது வந்து ஃப்ரூட்ஸுங்க. பனானா பைனாப்பிள். இன்னும் கொஞ்சம் டாய்ஸ் இருக்குது. அது என்னன்னு தெரியல. வெளியில் இதுவும் கவினுக்கு வந்து அவங்க அண்ணா பிரதனியா வாங்கி கொடுத்தாங்க. அது மாதிரி கவினுக்கு தினேஷ் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பான். ஆமாம், தினேஷ் வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் இது வந்து எங்களுக்கு ஓசில போனால் கொடுத்தாங்க. ఓకే ఓకే చేటుమా పెద్దదైతే చూస్తావాడి. இதுவும் ஒரு ராட்டல் தான். இல்லை லைக் அவங்க குழந்தையா இருக்கும்போது வாயில குழந்தைங்க வந்து வாயில கை வைப்பாங்க. பட் பிரதன்யா கவின் வந்து வச்சதே இல்லை. ஏன் வச்சதே இல்லைன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி ராட்டல்ஸ் வந்து கையில் கொடுத்துருவோம் 4 monthsல இருந்தே. 2 பேரும் வாயில கையை வச்சு நாங்களுமே பார்த்தது இல்லை. ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், ராட்டல்ஸ் கையில் ஆக்சுவலி உண்மைதான். நிறைய ராட்டல்ஸ் வச்சிருக்காங்க. இதை வந்து கேட்கலாம், என்ன எதுக்கு எடுத்தாலும் இன்ஸ்டாகிராம். ஏன்னா நான் இன்ஸ்டாகிராமில் தான் பொழைப்பே ஓட்டேன். அதெல்லாம் நிறைய பேர் வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். நானும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிறேன். சிலிக்கான் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு. இட்ஸ் ஆக்சுவலி சிலிக்கான். நிறைய இருந்துச்சு. கவின் வந்து நிறைய கவின் கிட்ட வந்து ஒரு நல்ல ஹேபிட் இருக்கு. கவின் கிட்ட இந்த மொட்டை பையன்கிட்ட வந்து ஒரு நல்ல ஹேபிட் இருக்கு. உங்களுக்கு அடுத்த வீடியோல காட்டுறேன். அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் கையில எது கிடைச்சாலும் அதை வந்து ஜன்னல்ல, கட்டிலுக்கு சந்தில எங்கனாலும் விசிறி போறாரு. ஆக்சுவலி மோஸ்ட்லி கிட்ஸுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி ரேட்டல்ஸ் பழக்கலாம். ரேதர் தென் ஃபிங்கர் வச்சுக்கிறதுக்கு வெளியில வச்சேன். அந்த பையன் திரும்ப எடுத்து போட்டுட்டா. சேட்டுமா திரும்பிட போறோம். கிரீன் ஆப்பிள் அது கூட பாருங்க. இந்த ஃபோன் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு? சின்ன வயசுல பாதி. இப்போ நாங்க எங்க குழந்தைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். நைஸ். இப்போ நான் இந்த டாய் கொடுக்கலன்னா கவின் என்ன அவ்வளோதான். கொடுத்துருங்க. பிரதனியா தூங்குறதால இந்த டாய்ஸ்லாம் கொஞ்சம் சேவ் ஆயிருக்கு. நாங்கள் வீடியோவில் வந்து நிறையா இருக்கு வந்து கவின் பிரதனியா சொல்கிறோம். நான் அப்படி இல்லை, எல்லா டாய்ஸுமே 2 பேருமே யூஸ் பண்ணுறது தான். ஆமாம், இது மாதிரி ப்ளூ கலர் இருக்கு. இன்னும் நிறைய இருக்கு. பாண்டாலா எல்லாத்தையும் நம்ம எடுத்து மேலே வச்சிருக்கீங்க. ஆக்சுவலி கனி இன்னொன்று சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து லைக் இப்போ எங்ககிட்ட இவ்வளோ பொம்மை இருக்குன்னு காட்டுறோம், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எந்த இன்டென்ஷன் வாங்கிக்கலான்ற ஒரு இன்டென்ஷன் தான் இது. எங்ககிட்ட இருக்கு இப்படி, அதனால காட்டுறது. ஆமாம் ஆமாம். தேங்க்யூ ரோஷினிக்கு ஒரு தேங்க்யூ, கவின்ராஜுக்கு ஒரு தேங்க்யூ, பிரதுக்கு ஒரு தேங்க்யூ. இன்னொரு ஆகஸ்ட் 8 வந்து பிரதனியாக்கு பர்த்டே, ஆகஸ்ட் 19 வந்து கவின்ராஜுக்கு பர்த்டே. நாங்கள் அவங்க ஃபேஸ் ரிவீல் பண்ணி உங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோ போடுறோம். பர்த்டே வீடியோஸ் போடலாம் 2 பேருக்குமே பர்த்டே. பாய் பாய் சொல்லுங்கள் எல்லாரும். பாய் சொல்லுங்கள். கவின்ராஜ் பாய் சொப்புமா. பாய் வந்து கிண்டர் ஜாய் ஃப்ரீயாக வந்தது. ஓகே. ஸோ ஆனால் இவ்வளோ சின்னதாக கொடுக்க மாட்டேன், வாயில் போட்டுப்பாங்க. கவின் ஆக்சுவலி நான் ஃபோன் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக விளையாடிட்டு இருக்கேன். இல்லடி காமிக்கல, கட் பண்ணிடுவேன். காமிச்சாங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இப்படி அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோம். இப்போ என்ன ஆச்சுன்னா எங்கள் கையை பிடிச்சி அவங்க சொல்லி கொடுத்துரு. நல்ல விஷயம் ஆக்சுவலி. அவ்வளோதான் டாய்ஸ் கலெக்ஷன்.
எல்லாம் கிட்ட ஒரு வாட்டி காட்டுறேன். இது ஒரு ரேட்டில். ரேட்டில்ஸ் தான் நிறையா இருக்கும். எல்லாம் காட்டிட்டேன்னு நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட். பிரதன்யாவும் இன்னும் கொஞ்சம் மியூசிக்கல் டாய்ஸ் இருக்காது அவங்க பாட்டி வீட்டில். கவிந்தும் கொஞ்சம் ரேட்டில்ஸ் அவங்க பாட்டி வீட்டில். அப்புறம் இந்த எதிர்த்து வீட்டில் வந்து நிறைய டாய் இருக்காங்க. அவங்க டாய்ஸ்ல வந்து வெளியில வராங்களோ இல்லையோ வந்து இங்க வந்து கத்துவாங்க. அவங்க வீட்டில் ஒரு கொஞ்சம் டாய்ஸ் இங்க வீட்லயே இன்னும் போய் தேட்டா நிறைய டாய்ஸ் அதிரி கிடக்கும். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவே கையில தேட்டா. ஸோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கேட்காதீங்க, எங்கள் அம்மா போட்டு தர மாதிரி. ஏன்னா ரொம்ப கஷ்டம் அது இப்போ போடுறது. நீங்கள் கற்றுக்கோங்க வேணா. நாங்கள் வேணா இது எங்கள் அம்மா ஒன்று மட்டும் போட சொல்லி கற்றுத்தரோம். நாங்கள் கற்றுக்கல, கற்றுக்கோ. அவ்வளோதான், டாய் ஸ்டோர் முடிஞ்சிருச்சு. ரோஷினி எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க ஒரு புக்கை பத்தி. இதெல்லாம் நான் பிளே புக்கு கிட்ஸ்க்காக வாங்கணும். இது இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கு, அமேசான், ஃப்ளிப்கார்ட்லலாம் இருக்கு. ஃப்ளிப்கார்ட்ல தான் வாங்கணும். இதோட பிரைஸ் வந்து 857. ஓகே. இது வந்து பசங்களுக்கு வந்து நம்ம இப்படி கிளிக் பண்ணிட்டு இதுல இருக்கு ஆப்ஷன்ஸ், ரீட், மியூசிக், கேம், வால்யூம்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி நம்ம ரீட் கொடுத்துட்டு கோ கொடுத்துட்டோம்னா ஓகே கிளிக் பண்ணி அதுவே ரிப்பீட் பண்ணும். நம்ம என்ன கிளிக் பண்றோமோ அதுவே ரிப்பீட் பண்ணும். இது பேம்புனா அதுவே ரிப்பீட் பண்ணும். இப்போ நம்ம கேம் கொடுத்துட்டோம்னா அதுவே ரிப்பீட் பண்ணும். கேம் கொடுத்துட்டு அவங்க சொல்றத நம்ம பண்ணிட்டு இருக்கணுமா? அதுவே ரிப்பீட் பண்ணும். இது மாதிரி கிளிக் பண்ணனா ரிப்பீட் பண்ணும். விஷுவல் ட்ரீட்டாவும் இருக்கும் பசங்களுக்கு, நல்லா பிரெயின் டெவலப்மெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஓஷன் வேர்ல்ட். ஓஷன் வேர்ல்ட்ல இப்போ நம்ம பிரதனி அவர் எழுந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. இல்ல ஷேப்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா 4 seasons. நெக்ஸ்ட் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு டாபிக்ஸ் இருக்கும், லைக் ஓஷன். ஒரு ஃபர்ஸ்ட் பேஜுக்குமே கோட் கிளிக் பண்ணிட்டோம்னா சிட்டி அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அந்த பேஜ் பண்ணுறோம். இப்போ நம்ம ரீட் கொடுத்துட்டோம்னா அதுவே பெட் ஷாப், ஃபயர் ட்ரங்க், லைப்ரரி, டிராஃபிக் லைட், ஸ்கூல், அந்த மாதிரி எல்லாமே அதுவே சொல்லிடும். கிளிக் பண்ணுறப்ப ஆம்புலன்ஸ் எல்லாமே இருக்கு. எல்லாத்தோட சவுண்டு நம்ம கேட்கலாம். ஏரோப்ளைன்னா ஏரோப்ளைன் எல்லாமே ரிப்பீட். குழந்தைங்களுக்கு புரிஞ்சுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த புக்கு வாங்கிக்கோங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கு, மேங்கோ, லெமன், டொமேட்டோ, பொட்டேட்டோ, அந்த மாதிரி அதுவே ரிப்பீட் பண்ணலாம். அது மாதிரி ஃப்ரோசன் ஃப்ரூட்ஸ். நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தோம்னா ஹோம், வீட்டில் என்னென்ன பொருள் இருக்குமோ அதெல்லாம். இதுலயே அவங்க எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க. நம்ம ரிப்பீட் பண்ண நம்மளும் சொல்லக்கூட, நம்ம டெய்லி சொல்லலாம். டிவி, டெலிவிஷன், அந்த மாதிரி போட்டோ ஃப்ரேம் நம்மளே வீட்டில் சொல்ல திரும்ப அவங்களும் கற்றுப்பாங்க. பார்க்கும்போது அவங்க தெரிஞ்சுப்பாங்க. நெக்ஸ்ட் பாடி பார்ட்ஸ், நோஸ், ஹெட், வேற இப்பதான் அவங்க சித்தி கிட்ட போகணும். Clothes and accessories. அந்த மாதிரி எது நம்ம வேணுமோ. நெக்ஸ்ட் வந்து கிளாஸ் ரூம்ஸ்ல எல்லாமே. இப்போ நம்ம கிளாஸ் ரூம்ஸ்ல என்னென்ன பார்க்கலாம்னா போர்டு, பிளாக் போர்ட், டீச்சர், மேப், எரேசர், ஸ்டூடெண்ட், பென்சில், கால்குலேட்டர், மேத்தமெட்டிக்ஸ். இப்போ வேற சவுண்ட் வருதுன்னு நீங்க வந்து கிளாஸ் ரூம்ஸ்ல என்னென்ன இருக்குமோ புக் ஷெல்ஃப்ல இருந்து அது எல்லாமே இருக்கு. அதுக்கு அடுத்த பேஜ். நெக்ஸ்ட் பிளே கிரவுண்ட், ஸ்விம்மிங் பூல், ஸ்விம்மிங் ரிங், எல்லாமே இருக்கு. எல்லாமே கீப்பர். ஆக்சுவலா ஒரு பிளே கிரவுண்ட்ல என்னென்ன இருக்குமோ எல்லாமே இருக்கு. ஜம்பிங். ஆக்சுவலா பிரதன்யா இப்போ ஆர்வமா வந்து இவ்வளோ நாள் இந்த புக்கு இருந்துச்சு, படிக்க பாடின்னு உட்கார வச்சா கூட வரல. இப்போ வந்து அவங்க ரொம்ப வந்திருக்காங்க. கொடுத்துட்டு இப்போ
இப்போ இதில் எல்லாமே இருக்குது. ட்ரம்ஸ், ட்ரையாங்கர், எலக்ட்ரிக் கீபோர்ட், எக்ஸலோஃபோன், கிட்டார், சிங்கர் எல்லாமே இருக்கு. ஐயோ உச்சா போயிட்டானா? நான் வேற அதை டச் பண்ணிட்டேன். என் பிரதர் என் கடி டிஷ்யூ குடுறி. டெய்லி கான்வர்சேஷன் எப்படி இங்கிலீஷ்ல கான்வர்சேஷன் பண்ணலான்றது கூட இருக்கு. நம்ம வந்து டெய்லி நம்ம அவங்க கிட்ட பேசுறது மாதிரி இதுலயுமே இருக்கதால ஹலோ ஐ அம் கொஞ்சம் என்கேஜிங்கா இருக்கும். சென்டென்ஸாவே கொடுத்துட்டாங்க. நார்மலா நம்ம எப்படி கான்வர்சேஷன் பண்ணுவோமோ அதே மாதிரியே இருக்கு. அதனால நம்ம அவங்களுக்கு கூட பேச பேச அவங்களுக்குமே அதெல்லாம் வந்துரும். அவ்வளவுதான். இத்தனை டாபிக்ஸ், இவ்வளோ டாபிக்ஸ் 14 டாபிக்ஸ் இருக்கு. 850க்கு வர்த் ஆக்சுவலி. ரொம்ப என்கேஜிங்கா, குழந்தைங்க இது ரொம்ப இன்ட்ரெஸ்டடா பாக்குறாங்க. ஆமா பாருங்க, இதுதான் இந்த புக்கு. ஆக்சுவலா இப்போ இத பிரதன்யா வந்து படிக்க வந்துட்டு இருக்கா. ஓகே பாய் சொல்லிடுங்க ரெண்டு பேரும். பாய் சொல்லி காமிச்சாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இந்த பேக் ஸ்டோரி எல்லாம் சொல்ல மறந்துட்டாங்க. இப்படியெல்லாம் நம்ம இதெல்லாம் வாங்குவோமா, கொஞ்ச நேரம் இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. அடுத்து அவங்க வேலையை வந்து காமிக்காங்க. இப்படி போயிடுவாங்க. இப்படி பாருங்க. ஓகே ரோஷினி தேங்க்யூ சொல்லுங்க. பாய். இப்போ நீங்க இந்த வீடியோலாம் பார்த்துட்டு நீங்க பரவாயில்லையே பசங்க சைலண்டா இருக்காங்க அப்படி மட்டும் நீங்க இங்க பாருங்க, அங்க ஒருத்தர் அவனுக்கு வந்து அந்த ஜன்னல் தான் இந்த ரூமுக்கு வந்தாலே ஏறி உட்காந்து பாரு. நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வெளில போடுவேன். இவங்களுக்கு வந்து இங்க வாயில இருந்து ஏதாவது எடுத்து வச்சுக்கிறது தான் வேலை. இவங்க ரெண்டு பேர் சண்டே எல்லாம் போடுவாங்க. நாங்க அப்கமிங் வீடியோஸ்ல உங்களுக்கு பாய் சொல்லிடுங்க. பாய். சரி.